Hi friends, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ தான் எடுக்க போகிறேன். இந்த தும்மல் சேலஞ்ச் நிறையா பேர் லாங் வீடியோவாக போடுங்க அக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. பாப்பாவுக்கு உடம்பு சரியாதுன்றனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லேடிஸ் கர்ச்சீப் யூஸ் பண்ணுங்கள் தும்மல் வரும்னு. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். தும்மல் வருதோ இல்லையே எனக்கு நல்லா அழுகை வரும். இந்த சேலஞ்ச் எடுத்தாலே எனக்கு அழுகை தான் வருது. தும்மல் வரலை. லேடிஸ் கர்ச்சீப் யூஸ் பண்ணி எனக்கு தும்மல் வரலை. நெக்ஸ்ட்டு பெப்பர் தான். போன வீடியோவில் பெப்பர் யூஸ் பண்ணி நிறையாவே தும்மல் வந்துச்சு. ஸோ இந்த தடையும் நான் பெப்பர் தான் எடுத்திருக்கேன். பார்ப்போம் பெப்பருக்கு தும்மல் வருதா இல்லைன்னு. பெப்பருக்கு நல்லா தும்மல் வருது. மறுபடியும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். முருகா,
வீடியோ இருக்கிறப்ப பயங்கரமாக சிரிப்பு தான் வருது. இதில் என்ன இருக்குன்னு இந்த வீடியோவை நிறையா பேர் கேட்டிங்கன்னே எனக்கு தெரியல. வெறும் தும்மல் வீடியோவில் என்ன இருக்குது, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்றத நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தனால தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன், இல்லைன்னா எடுத்துருக்க மாட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து இல்லை இந்த வீடியோலாம் வேணாம், எதுவும் ப்ராப்ளம் ஆகிட போகுது, உனக்கு ஏதாவது ஆகிட போகுது அப்படின்னாங்க. பட் அன்னைக்கு பண்ணப்போ எனக்கு ஒன்றுமே ஆகலை. இருந்தாலும் நிறையா பேர் ரிப்பீட்டாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அக்கா போடுங்கக்கா அக்கா போடுங்கக்கான்ட்டு. சரி அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோலாம் எடுத்தேன். நிறையா சிஸ்டர் பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். அதாவது பெப்பர் யூஸ் பண்ணிட்டேன், லேடிஸ் கர்ச்சிப் யூஸ் பண்ணிட்டேன். பெப்பருக்கு நிறைய தும்மல் வருது, லேடிஸ் கர்ச்சிப் வந்து எனக்கு தும்மல் வரலை. இருந்தாலும் நான் இன்னொரு தடவை உங்களுக்காக ட்ரை பண்ணி பார்க்குறேன். ப்ளீஸ் மறுபடியும் கமெண்ட்டில் வந்து இதே வீடியோவை போட சொல்லாதீங்க. ஒரு தம்பி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, சிக்கன் மசாலா வந்து எனக்கு ட்ரை பண்ணுங்கக்கா அப்படின்ட்டு. இப்போ பயங்கரமாக மூக்கெல்லாம் எரியுது. சிக்கன் மசாலா மட்டன் மசாலா வந்து நான் ஸ்மெல் பண்ணால் ரொம்ப இதாக இருக்கும். இருந்தாலும் இந்த தம்பி கேட்டான்றதுக்காக நான் லைட்டாக சிக்கன் மசாலாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச சிக்கன் மசாலாலாம் தும்மல் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். பயங்கரமாக தும்மல் வருது. பயங்கரமா தலை வலிக்குது தும்மி தும்மி. நீங்கள் சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்ணிட்டேன். இதை லாங் வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். மறக்காமல் எல்லோரும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ சேலஞ்ச் இருக்கிறனால பயங்கரமாக மூக்கு வந்து எரியுது, பயங்கரமாக எரியுது. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலை ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது சேலஞ்ச் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதே சேலஞ்ச் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வேறு சேலஞ்ச் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். பாய்.